வீட்டுல நான்வெஜ். தம்பி என்ன செய்யற மூட்டை நீங்க பாருங்களேன். தம்பி என்ன செய்யற? நான் சாய் தஷி உன் தம்பி. சரி தம்பி என்ன செய்யற? சாய் தஷி சொல்லு. சாய் தஷி என்ன செய்யற? சிக்கன் புளிக்காது. வேலா இது நிறைய சிக்கன் கொஞ்சம் கொஞ்சமா போட்டேன்னா நான் மிஸ் பண்ணிப்பேன். நான் பண்றேன். ஏன் நான் முட்டை போதும் முட்டை லெக் பீஸ் பை இதெல்லாம் உன்னோட லெக் பீஸ். சரி இன்னொன்று சைட்ல அப்பா மட்டும் என்ன பண்ணான்னு பாருங்க. அப்பா அப்பா கரம் வெட்டுறேன். வா கரம்ப கையால உடைங்கப்பா. எத்தனை பீஸ் உடைக்கிறீங்க பாப்போம். ஒரு கரம்ப அதெல்லாம் முடியாதும்மா. உங்களால தச்சி ஒரு நிமிஷம் தெரியும். அச்சுப்போ ஒண்ணுத்துல எவ்வளவு வருதுன்னு பாக்கணும். செக் பண்ணோம் நாங்க. நில்லு தச்சி நில்லு. அப்பா இப்பா 4 வந்து 4 பெரிய பீஸ். நான் 5 உனக்கு சேலஞ்ச் 5 பண்ண முடியுமா பாரு. கையில முடியாது. ஒரு சின்ன பீஸ். குட்டி செஃப் கிச்சனை விட்டு வந்துட்டீங்க. சமையல் பண்ண சிக்கன் கறி மிக்ஸ் என்ன பண்றது? 5 பீஸ் வெட்டிட்டியா? கவுண்ட் பண்ண சவித்து. 2 கரும்புல ஒரு தானே 3 பீஸ் வந்துச்சு. அதுக்கு அப்புறம் 2 பீஸ் 3 4 புடுடா அது 4 விட்டு 6 7 8 9. ஓகே டன். சூப்பர். 1 2 3 4 5 டேய் 1 2 3 4 5 6 7 8 நம்ம கடைக்குலாம் இங்க கடைக்கு. அப்பா வேணா சவித்து ரிஸ்க் எடுக்க. இப்ப அம்மா ஐயோ நான் வரல. நீங்க சமையல் பண்ணணும் கொஞ்சம் மோலோ. இப்போ வந்து பிளான்ஸ் வந்து பாட்டிங் பண்ணியாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றலாம். கூடவே அதில் கடல் பாசி ஊற்றலாம். கடல் பாசி வந்து 1 ஸ்பூன் வந்து பாத்தில் போட்டிக்கோங்க. அப்போ தண்ணி ஊற்றி 4 நாள் போக வந்து அது கரைஞ்சி போய் வேரோட வேருக்கு நிறைய சத்து கொடுக்கும். எனக்கு ஒரு சில செடியெல்லாம் வந்து பூக்குலனால நிறைய ஊற்றுறேன். ஸோ வாங்க முதல்ல ஊட்டலாம். பார்க்கலாம். இப்போ குன்னா பேக் எடுத்துக்க பாஸ். குன்னா கொஞ்சம் போய் ஊட்டுங்க. இல்ல தருவாங்க. காமி கையில் எப்படி இருக்கு? இங்கெல்லாம் போடு. இப்போ அந்த சைடு போகலாம். இப்போ தம்பி போடுறான். நையானோ போது கொஞ்சம் கொஞ்சமாக தீ விட்டுட்டாங்க. போடு. வெரி குட் சூப்பர். இந்த பக்கம் எல்லாம் சுற்றி போடு. போடு நல்லா தட்டிக்கணும். வெரி சாப்பிட்டா வாங்க போகலாம். சின்ன பையா எங்க நீ ஒன்று அண்ணா ஒன்று வெயிட் பண்ண. இப்போ அண்ணா 2 கையில் பிடிச்சிக்கலண்ணா.
தர்ஷித் கொஞ்சம் தான் சின்ன செடி பாப்பா கொஞ்சமாக தான் போடணும். இது ஆனியன், இது ஆனியன் போடுங்க. ஓகேவா? இப்போ சப்போஸ் நீங்க வந்து புது செடி வைக்கிறீங்கன்னா இதோட 15 நாள் கழிச்சு தான் நீங்க போடணும். தண்ணி ஊற்றிடுங்க. சரிக்கு டைம் ஆயிடுச்சுல. தர்ஷி கையில் கூட போடும். இது அந்த கை பண்ணுங்க. ஒரு கை தான். இந்த கை வந்து வெயிட் பண்ணு. வரேன் அம்மா வரேன். இங்க வா, மேலே ஏறு. நீங்க ஃபர்ஸ்ட் போடுங்க தங்கமே. போடுங்க. இல்ல ஒரே பக்கம் போடக்கூடாது, எல்லா பக்கம் சுத்தி போடணும். நான் அந்த போட்டு அவ்வளோதான். சூப்பர். வா, வெரி குட். வா போதும், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. வா நம்ம விளையாடலாம் வா. இப்போ தண்ணி வந்து இப்போ நான் அது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவங்க ஒரே இடத்துல போட்டாங்க. அம்மா அவன் போட்டானே ஒரே இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி. உன் செடி அது? இல்லை ஊற்று சும்மா ஊற்றி. ஓகே. மெதுவா ஊற்றணும். இப்போ நான் கூட போதும் அங்கே ஊற்றி செம்பருத்தி ஊற்றுங்க. சரி போதுமா, நம்ம விளையாடலாம் வா. பூ வந்துருச்சுல. பரோட்டா என்ன சாப்பாடு வேணும்? கீ பரோட்டா கீ தோசை ரெசிபி காமிடா. டோர் பாரு இங்க இருக்கு. அது வெயிட்னா சரி நான் வெயிட் பண்ணி எனக்கு பசிக்குது, எனக்கு வேணும். எனக்கு ஐஸ்கிரீமும் வேணும், வெனிலா ஐஸ்கிரீம்.
சாப்பிடுவேன் ஷேக் உங்க ஐடியா ஷேக் மாட்டவா ஷேக் அக்னியா போதுக்கு சூப்பரா இருக்கும் டிங் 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 என்ன ஓபன் என்ன வேணும் சார் ஓகே நீங்க மூவ் ஓகே சார் என்ன வேணும் சார் என்ன வேணும் சார் சாக்லேட் ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமா ஓலையா சாக்லேட் இப்ப பால் ஷேக் தாங்க பசிக்குது இப்போ உங்களுக்கு ஸ்பெஷல் சோப் மிக்ஸர் லைக் ஒரு ஸ்பெஷல் பாட்டில் என்ன என்ன வேணும் சார் நான் சாக்லேட் ஐஸ்கிரீம் சொன்னேன் ஐயோ நான் சாக்லேட் ஜூஸ் வச்சிட்டேன் சாரி சாப்பாடு என்ன சார் இப்போ மாட்டா கொண்டு என்ன குழம்பு குருமாவா இல்லை வேறவா இல்லை சென்னவா சென்னை சென்னா ஓகே சென்னை இப்போ மாவு அடிக்கலாம் வா இப்போ தண்ணி போட்டு அடக்கலாம் வா வா அப்பா இப்போ டவல் எடுக்கலாம் லேட்டா பார்த்தாங்கப்பா வெயிட் பண்ணுங்க சார் இன்னும் ரெடியா இல்லை சார் மூளை சேது அப்பா ஆமா இப்போ மொத்த ரெடியேஷன் குழம்பு செய்யலாம் சென்னா நடிய போட்டு நல்லா சுத்தி சிக்கன் குழம்பா நம்ம சிக்கன் ஏய் சிக்கன் கம் சொன்ன மாதிரியா சிக்கன் ஆகு சென்னையா சென்னை அது சொல்லடா சென்னை சின்ன ஐயோ ஏய் சரி நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சலாம் இப்போ சிக்கன் கடைக்கு வாங்கிட்டேன் மூளை சேது இதாங்க உங்களோட பரோட்டா சிக்கன் குழம்பு காணாதே தண்ணி இந்தாங்க தண்ணி அப்போ உனக்கு காசு என்ன பண்ணுமா ஓபன் பாஸ் சீக்கிரம் மோமோஸ் தரேன் மோமோஸ் டேய் நான் பியல் கடை முடிச்சு போய் நான் வீட்டுல உங்களுக்கு இந்த முச்சினா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க நானும் ஜஸ்ட் வந்து மேலே போய் நல்லா ஓடி ஆடி விளையாடிட்டு வந்தோம் ஸோ ஈவினிங் ஸ்நாக் அங்கே எங்கள் அம்மா வந்து மோமோஸ் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க வாங்க அம்மா மோமோஸ் செஞ்சுக்காங்க பார்ப்போம் ஆனால் அப்பா வந்து என்னமோ செஞ்சுக்காங்க எட்டி போயிட்டு பார்க்குறேன் ஓ ஆமாம்ல அக்வா கார்ட் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்பா காடி ரிப்பேர் பண்றான் ஆமாம் பார்த்து உங்களுக்கு சில பார்த்து பண்ணுங்க அப்படியே அம்மா ஒரு சைடில் வந்து மோமோஸ் செய்கிறாங்க அதுக்கு சாஸ் சாப்பிட்றியா சாப்பிட்ற எல்லாம் ரெடி எடுப்பேன் இன்னொரு நான் பாங்க அப்படியே ஆன் ஒரு பாட்டு இருக்காங்க நீங்க என்ன பாக்குற சின்ன என்ன நாங்க என்ன பண்ணிட்டோம்னா இன்னைக்கு தர்ஷிக்கு முடி ஹேர் கட் பண்ணிக்கோம் அம்மா தர்ஷி முடியுங்க முடி தொலைஞ்சு பாப்பா போயிடுச்சு முடியுங்க பாப்பா முடி தொலைஞ்சு போயிடுச்சு சொல்லு முடியுங்க பாப்பா அங்க இல்ல பாப்பா நிறைய முடி இருந்துச்சு இங்க சொல்லு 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 முடியுங்க எங்க முடியுங்க கேக்குறேன் ஹேர் கட் பண்ணிருக்கேன்னு சொல்லு ஹேர் கட் பண்ணிட்டேன் ஹேர் கட் பண்ணிட்டியா சரி சரி தர்ஷி சமைச்சு சாப்பிட்றியா ரெடி இப்போ நாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு எல்லாம் ஒண்ணா சாப்பிடலாமா சரி அப்பா என்ன பண்றீங்க முடிச்சிட்டீங்களா முடிச்சிட்டீங்களான்னு கேட்டான் முடிக்கல இன்னும் கொஞ்சம் இருக்கும் இன்னும் கொஞ்சம் இருக்குங்க இன்னும் திரும்பியோ வாயான்னு தொட்டு தீர்ப்பாங்க கால் வலிக்குதாச்சு உனக்கு கால் வலிக்க சாப்பிட்டு சொல்லி எப்படி இருக்கு ஓகே கை வாஷ்
சீக்கிரம் சாப்பிட்டு சொல்லலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த அது இருக்கு, அது இருக்கு. லைட்டாக டிப் பண்ண அதுக்குள்ளே விழுந்து. சூப்பரா இருக்கு. சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? டேஸ்டா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஸோ இந்த பொங்கல் ஹாலிடேஸ் வந்து நான் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க நான் நினைக்கிறேன். ஸோ இதோட என்னோட vlog-அ முடிச்சுக்கிறேன். அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களை நான் கேட்ச் பண்ணுறேன். பாய்.